அருமையான பாட்டு, அருமையான guys, பாப்போம். பை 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 ப்ரோ. அந்த கோல்டன் கைப்பிடி சைடுல இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. நான் இப்போ நேற்று இங்கே வந்து பார்க் பண்ணிவிட்டு தான் இங்கேருந்து கிளம்பணும். ஸோ திரும்பியும் இங்கே ஆகிட்டேன். ப்ரோ பாய் ப்ரோ, பை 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 பை. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு பிளானும் இல்லை. வீட்டுக்கு போகிறதுக்கும் தோணலை. ஆனால் இப்போ பக்கத்தில் ஏதாவது சம் கைண்ட் ஆஃப் இந்த போட்டிங்கு இல்லை ஏதாவது ஆறு ரிவர் டேமு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா பார்த்துட்டு போகணுன்ற ஒரு மைண்ட் செட்டு. ஃபஸ்ட்டு இப்போ நான் எங்கேயாச்சும் போய்ட்டு லைட்டாக சாப்பிட்டேன்னா அடுத்து என்ன பிளான் யோசிக்கலாம். சரி, ஓகே, ஒரு நல்ல ஹோட்டலாக தெரிய வேண்டியதான். ஸோ இப்போ மேலே போயிட்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. ஸோ எனக்கு வந்து இப்போ ஓவராலாக இப்போ இங்கேருந்து ஜீப் எடுத்துகிட்டு மேலே போயிட்டு அங்கே தங்கிட்டு வந்ததுக்கு மட்டுமே ஒரு 2600 ருபீஸ் மட்டும் ஆயிருக்கு. இந்த இடம் பேர் தான் சூரியநெல்லி. சரி, ஃபஸ்ட்டு எங்கேயோ ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு அப்படியே அடுத்த கட்ட பிளான் யோசிக்கலாம். ஊசுப்பைய நான் ரோட்டில் விளாட்றேன்ப்பா. ஸோ இப்போ அவங்க கிளம்பிட்டாங்க தனியாக. நான் இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, நான் வரும்போது ஒரு லேக் பார்த்தேன். ஸோ நான் வரும்போது வந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அங்கே போட்டிங்லாம் போன மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு போட் ரைட் வேணால் போயிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. ஏன்னா டைம் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12:30 கிட்ட இருக்கும். ஸோ இங்கேருந்து திரும்பி மூணாறு போயிட்டு வரதுக்கு ரொம்பவே டைம் எடுத்துரும். ஏன்னா போகும்போது ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ அதனால் இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே ஒரு பிரேக் எடுத்துகிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு அந்த லேக் கிட்ட போயிட்டு ஏதாவது பண்ண முடியாதுன்னு பார்த்துட்டு அப்படியே இங்கிட்டிருந்து கிளம்ப வேண்டியதான். இங்கே ஒரு செம்ம கடை இருக்குது. சரி, நீங்கள் ஏதாவது போய் கேட்சப் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். ஸோ எல்லாமே கொஞ்சம் ஓவர் ப்ரைஸாக இருக்குது. ஸோ அதனால் வேறு ஏதாவது ஒரு கடைக்கு போய் பார்க்கலான்னு பார்க்குறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கொச்சி ஹைவே. இந்த ரோடு தான் இப்போ ரோடை வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க, ஹைவேவை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து இன்னும் ஒரு 4.5 hour ரைடிங் ஹவர்ஸ் என்னோடய வீட்டுக்கு போகிறதுக்கு. நான் ஒரு 2-3 கிளம்புனா கூட ஈவினிங் நைட்டு போயிடுவேன் அப்படியே வீட்டுக்கு. ஆக்சுவலாக இப்போ எனக்கு ஆன செலவு என்னென்னா, நான் இங்கே மேலே போயிட்டு இந்த ஜீப்பில் போயிட்டு மேலே அந்த ட்ரெக்கிங் போயிட்டு தங்கிட்டு சாப்பிட்டு திரும்பி நான் கிளம்பின இடத்துக்கு வந்ததுக்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா அரௌண்டு 2700 இருந்துச்சு பார்க்கிங் எல்லாம் சேர்த்து. ஸோ ஜீப்பு அது போக அங்கே தங்குறதுக்கு ப்ளஸ் வந்து அக்காமடேஷன் சேர்ந்து இதிலே வந்துடும். ஏன்னா அங்கே மேலே ஃபுட்டு கொடுத்துட்டாங்க. நேற்று நைட் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி அப்புறம் சிக்கன் கிரேவி அந்த மாதிரி இருந்துச்சு. மார்னிங் வந்து பூரி இட்லி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நேற்று நைட் ரைஸும் இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே சேர்த்து ஓவரால் அது போக வந்துட்டு டென்ட்டு மேலே வச்சுருந்தாங்க. அது போக கேம்ப் ஃபயர் அப்புறம் எல்லாமே இருந்துச்சு. நேற்று நைட்டு டெம்பரேச்சர் கொஞ்சம் கொடூரமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நைட்டெல்லாம் எனக்கு அதுக்கு மேலே தூக்கமே வரடா. அது போக நமக்கு இந்த மாதிரி டென்ட்டில் தூங்கி இந்த மாதிரி ஹில் டாப்பில் தூங்கி பழக்கம்ல, அதனால் ஒரு சின்ன பயம் மனசுக்குள்ள இருந்தே இருந்துச்சு. அது ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு எச்சரிக்கையான ஒரு நோக்கம். ஸோ அது மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த கொழுக்குமலை போய் கேம்ப் பண்ணுறதா ரொம்ப நாள் பிளானாகவே எனக்கு இருந்துச்சு. பட் இப்போ அதை பண்ணி முடிச்சிட்டேன்.
ஸோ இன்னும் அந்த மீசப்புலிமலான்ற இடத்துக்கு போக முடியல. பட்டு சிங்கத்தலைன்னு ஒரு இடத்துக்கு போய் அங்கே போய் பார்த்துட்டு வந்தேன். அதுக்கு இதான் சரி ஓகே ரைட். இப்போ எங்கேயாவது ஒரு பிரேக் எடுத்துகிட்டு லைட்டாக நிறையா போட வேண்டியதான். செம்மையாக இருக்குது ஆக்சுவலாக ஸ்பாட்டு. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வெஸ்டர்ன் காட்ஸோட நடுவில் இருக்கேன். அதுதான் மேட்ரு, வேறு ஒன்றுமே இல்லை. வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டஃப் இருந்தால் அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன். கண்டிப்பாக அதெல்லாம் ரோடே கிடையாது, ஏன்னா அவ்வளோ மோசமாக இருக்குது. மதுரை இங்கேருந்து ஐயோ கவனிக்கல 160 கிலோமீட்டர் நம்ம போட்டுருந்துச்சு. பெரிய கனல் டீ ஃபேக்ட்ரி. ஸோ ஒரு சின்ன பிரேக் எடுத்தாச்சு. இப்போ இந்த நான் அங்கே கிளம்புறது ஒரு கடை கூட இல்லை சாப்பிட்ற மாதிரி, ஃபுல்லாமே டீ கடை தான். ஸோ அதனால் ஒரு டீ பிஸ்கெட்லாம் போட்டு முடிச்சுட்டு ஸோ இதுதான் அந்த லேக்கு. உள்ள போட்டிங் மட்டும் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ போய் ஒரு போட்டிங்கை போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். செம்மையாக இருக்குது தண்ணி, க்ரீன் கலரில். ஆஹா ஓகே, தெர் இஸ் என்ட்ரன்ஸ் கவுண்டர். ஓகே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் உண்டு. அதுக்கு போனால் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் உண்டு. எவ்வளோ போதும் வண்டிக்கு பார்த்தோம். எவ்வளோ இப்போ எவ்வளோ தரணும்? நான் 40 ரூபா கொடுங்க. ஓகே. நான் போட்டிங் எவ்வளோ? போட்டிங் வந்து பெடல் போட் இருக்குது, ஸ்பீட் போட் இருக்குது. பெடல் போட்னா 300 ரூபா. ஓகே. போட்டுக்கு மேக்ஸிமம் 2 பேர் போகலாம். ஸ்பீட் போட்னா 1110 ரூபா, மேக்ஸிமம் 5 பேர் போகலாம். ஓகே ரைட். ₹10 சேஞ்ச் இருக்குமா சார்? இந்தா தான். ஓகே ரைட். நம்மளுக்கு இதுக்கு ஸ்பீட் போட்டு பெடல் போட்டு தான் நினைக்கி. ஆக்சுவலாக இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட் ரைடுக்காக அந்த டிக்கெட் ஹோட்டலில் போய் டோக்கன் எடுக்க போனேன். அவன் என்ன சொல்கிறான்னா, ஸோ ஸ்பீட் போட் வந்து ஆல்ரெடி எல்லாமே புக்குடான். ஸோ அதனால் ஸ்பீட் போட் கிடையாது அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி பெடல் போட்னா 2 பேர் இருந்தால் மட்டும் வருவாங்கன்னா, ஒரு ஆள் கண்டிப்பாக தர மாட்டாங்கண்ணா. ஸோ நானும் ஒரு 1 hour கிட்ட வெயிட் பண்ணி பார்த்தேன், ஏதாவது பார்ட்னர் கிடைப்பாங்க நான். ஸோ சரி நீ வெயிட் பண்ணி வேஸ்ட், ஏன்னா லாஜிக் இடிக்குது எப்படி பார்த்தாலும். ஸோ அதனால தான் இப்போ வேறு வழி இல்லை, இங்கேருந்து கிளம்ப போகிறேன் நான் இப்போ. ஸோ நெக்ஸ்ட் அப்படி இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். ஸோ சார் கிட்டத்தட்ட ஒரு 1.5 hour இங்கே வெயிட் பண்ணியிருப்பேன் போட்டுக்காக. நம்ம ஒன்று நினச்சா அதையும் ஒன்று நினைக்குது. சரி ஓகே ஐஸ், இந்த கிளம்ப வேண்டியதான். ஸோ ஆனால் இந்த இடம் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ ஒரு பார்க் ஏரியா, ஸோ ஒரு ஃபுட் கோர்ட்டு, ஸோ அதே மாதிரி செம்ம க்ளீனாக இருக்குது இடமும். சரிட்டிங்க கிளம்பலாம். ஸோ பைக் அங்கே நிற்கிது, அப்படி எடுத்துகிட்டு நேராக வீட்டுக்கு தான். ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருந்தால் காட்டலாம். ஸோ போட் ரைடு சொதப்பட்டனால வேறு எதுவும் பிளான் இல்லை, ஸ்ட்ரைட்டாக இந்த வீட்டுக்கு தான். ஸோ ஒரு யூட்டர்ன் அடிச்சு லேக்கை சுற்றி நான் வந்த வழியாக அப்படி வீட்டுக்கு போக போகிறேன். ஸோ இனி காமிக்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் இன்னொரு நாள் சந்திப்போம். அது வரை உங்களோட நான் உங்களோட ராஜேஷ் ஃப்ரம் ரைட் ஃபேக்ட்ரி. ஸ்டே டியூனாக இருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.